ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ரொம்ப நியூட்ரிஷியஸான ஒரு காய்கறி ஒன்று, வெஜிடபிள் பீட்ரூட். இது யாருக்குமே குழந்தைகளை வளர்க்கலாம் நம்ம தனியாக பண்ணி கொடுத்தா அவ்வளோ பிடிக்காது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் சம் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி இதை நம்ம நியூட்ரிஷியஸாக பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்னென்ன எடுத்துகிட்டு இருக்கேன்னா, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் ஸ்லைசஸாக. மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பீட்ரூட் கட் பண்ணி எடுத்துகிட்டது 200 கிராம் கப்பில் ஒரு கப் இருக்குது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டோட பேஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இது பீஸ் ஆட் பண்ணிக்கலாம், மட்டன். அப்புறம் நம்ம என்னென்ன தாளிக்கணும், என்னென்ன ஐட்டம் தேவைங்கிறத நம்ம பார்ப்போம். அடுப்பில் ப்ரெஷர் பேன் வச்சுட்டேன். இதில் நான் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நெய் கெட்டியாக இருக்குது, 1 ஸ்பூன் விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஃபுல்லும் நெய்யில் கூட நீங்கள் பண்ணலாம், இல்லைனா ஃபுல்லும் எண்ணெயில் பண்ணலாம். இது உங்களோட லைக்கிங் தான். இப்போ நம்ம இதில் என்னென்ன போட போகிறோன்னா, ஹோல் மசாலாஸ் என்னென்னா, ஒரு பே லீஃப் போட போகிறேன், 2 ஏலக்காய், நம்மளோட நார்மல் சின்ன ஏலக்காய் 2 போட போகிறேன், 2 சின்னமன் ஸ்டிக் போட்டிருக்கேன், 2 கிராம்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன், 1 டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இதெல்லாம் நம்ம நல்லா பொரிய விடுவோம். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம 1 by 1 எல்லா ஐட்டத்தையும் போட்டு வதக்கலாம். இதில் நீங்கள் ஆனியனும் கார்லிக்கும் இல்லாமலும் இதை பண்ணலாம், மற்ற ஐட்டம் எல்லாம் போட்டும் பண்ணலாம். நான் இங்கே இது போட்டு பண்ணுறேன், ஆனியன் அண்ட் கார்லிக் போட்டு பண்ணுறேன். இப்போ இது நல்லா பொரிஞ்செடுத்து இதில் கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த பெரிய சைஸில் இருக்கிறது 1 ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சின்ன சின்னதாக இருந்ததுனால 3 பச்சை மிளகாயை உடச்சி போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் 2 போட்டுக்கலாம். நான் இதெல்லாம் என்னைக்கு சொல்கிறேன்னா, 200 கிராம் உள்ள ஒரு டம்ளரோட ஒரு கிளாஸோட ரைஸுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் குவான்டிட்டிலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் சால்ட் போட்டுட்டேன்னா சீக்கிரமாக வேகிறதுக்கு. அப்புறம் இது வெந்துடுத்து, ஓரளவு வதங்கியிருக்கு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 8-10 பல் பூண்டு, ஒரு 3/4 இன்ச்சுக்கு இஞ்சி, இது 2 துருவி வச்சுட்டுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் 1 to 1.5 டீஸ்பூன் வரைக்கும் போடலாம். இதோட பச்சை வாசனை போட்டோம். இப்போ இதில் பட்டாணி போட்டிருக்கேன், வெஜிடபிள். கிட்டத்தட்ட 2 ஹேண்ட்ஃபுல் போண்டேன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாம் என்னென்னா நமக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் டேஸ்ட் இருக்காது தான் போட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ணால், பீட்ரூட்டை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி க்யூப்ஸில், அதையும் இதில் போட்டுக்கிறேன். எதுக்கு இப்போ போடுறோன்னா, இதை நம்ம நல்லா இந்த நெய்யில் வதக்கிட்டோன்னா அதோட பச்சை வாசனை நல்லா போயிடும். அதுக்காக உப்பும் போட்டிருக்கோம். நம்ம இதை கொஞ்சம் நல்லா வதக்கிடுவோம், ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் அடுத்து என்ன போடுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். நான் ஒரு 4-5 நிமிஷம் வதக்கிட்டேன் பீட்ரூட்டை. அதுக்கப்புறம் இதை போட்டுருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுருக்கேன், ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுருக்கேன். மஞ்சள் பொடி ரொம்ப நல்லது, ஆன்டிசெப்டிக். அதனால் நீங்கள் நிறையா போடணுன்னா போடலாம், 3/4 டீஸ்பூன் அந்த மாதிரி போடலாம் ஈஸியாக. நான் 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், மேஷ் ஆகி கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி ஓரளவு மேஷ் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக புதினா போட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் குறைச்சி போட்டு கொத்தமல்லி ஜாஸ்தியாக போடணும். இப்போ வந்து நான் அதில் ரைஸ் வந்து ஒரு கப்பு ரைஸை வந்து நல்லா அலம்பி களைஞ்சு 2-3 தடவை வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருந்தேன். ஜஸ்ட் இப்போ ஆரம்பிக்கிறப்ப ஊற வச்சிருந்தேன். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே தேவையில்லை. நீங்கள் பாசுமதி ரைஸ் எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் 1.5 கப்பு தண்ணி பண்ணணும். நான் நார்மல் ரைஸ் எடுத்துட்டுருக்கேன், அதனால் வந்து 1:2 விட போகிறேன். உங்கள் ரைஸ் வந்து எவ்வளோ தண்ணி தாங்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி விடணும். கொஞ்சம் இதை வதக்கிக்கணும். ரைஸில் உள்ள அந்த மாய்ச்சர்லாம் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா கொஞ்சம் நல்லா உதிராக வரும். அதுக்காக அண்ட் வதக்கிறப்ப கொஞ்சம் நார்மலாக வதக்கணும். ரொம்ப பிரேக் ஆகிற மாதிரி, ரைஸ் பிரேக் ஆகிற மாதிரி வதக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம் இல்லை, அதனால ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இன்னும் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன். சால்ட் பார்த்து போட்டுக்கணும், முன்னாடியே ஒரு தடவை போட்டிருக்கோம். நம்ம முன்னாடியே 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் குழந்தைகளுக்கா லஞ்ச் பாக்ஸ் அதுமாரி பண்ணுறேன்னா குறைச்சி போட்டுக்கலாம். நான் கொஞ்சோண்டு ரெட் சில்லி பவுடர் போடுறேன். ரொம்ப குறைச்சலாக தான் போடுறேன். இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு 1/2 ஸ்பூன் தான் போடுறேன். தனியா பவுடர் எவ்வளோ அது போட்டேன்னா அதை போல் 2 டைம்ஸ் போட்டிருக்கேன். எவ்வளோ ரெட் சில்லி பவுடர் போட்டேன்னா அது போல் 2 டைம்ஸ். நான் கரம் மசாலா பவுடர் போட போகிறதில்ல, ஏன்னா வந்து ஹோல் கரம் மசாலா போட்டாச்சு. நாங்கள் ஜாஸ்தி சாப்பிட மாட்டோம். கரம் மசாலா வாசனை ரொம்ப ஜாஸ்தி இருந்தால் பிடிக்காது, அதனால நான் போடல. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் கரம் மசாலா பவுடரும் இந்த ஸ்டேஜில் வந்து 1/2 ஸ்பூன் போட்டு அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து எதால நான் பண்ணேனோ அதை போல் ஒரு கிளாஸ் வந்து ரைஸ் எடுத்துட்டேன். இப்போ வந்து அதே கிளாஸால் 2 கிளாஸ் வந்து தண்ணி விட்டுறேன். இது வந்து கம்ப்ளீட்டாக தண்ணி விடுறது வந்து வாட்டர் நம்ம ஆட் பண்ணுறது வந்து பொதுவாக உங்களோட ரைஸ் வந்து எவ்வளவு தண்ணி தாங்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் தண்ணி வச்சுக்கணும். இப்போ பொதுவாக இதில் வந்து நம்ம இது நல்லா கொதி வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம மூட போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த வாட்டரை செக் பண்ணால் துளியோண்டு ஒரு 1/2 உப்பு வந்து கூட இருக்கும். அப்படி இருக்குன்னா நீங்கள் போட்டுக்கிற உப்பு கரெக்டான இருக்கும். ரொம்ப கரிக்கக்கூடாது, ஆனால் ஒரு துளி கூட இருக்கணும். அந்த மாதிரி செக் பண்ணிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும். இது இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இது போதும். இப்போ வந்து நம்ம மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில், அதுக்கு மேலே வேண்டாம், 2 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கினோன்னா நம்ம எடுக்க போகிறோம். வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டீம் அடங்கியாச்சு. இப்போ நம்மளோட பீட்ரூட் புலாவ் வந்து ரெடி ஆகிடுது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் குக்கரில் அடையில ஒன்றுமே தீயலை. இது வந்து நீங்கள் கரெக்டான தண்ணி வச்சா அப்போ வந்து அது தீயாது. இப்போ வந்து அதை நம்ம ஜஸ்ட் சர்விங் பவுலில் மாற்றிடலாம். இப்போ நம்மளோட டேஸ்டியான அட் த சேம் டைம் நியூட்ரிஷியஸான பீட்ரூட் புலாவ் வந்து ரெடி ஆகிடுது.
இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. அண்ட் இது வந்து ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்குலாம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக எடுத்துன்னு போகலாம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி அண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப குறைச்ச இன்க்ரீடியன்ஸும் தேவை. இந்த ரெசிபியை கட்டாயம் பண்ணி பாருங்க. அப்படி உங்களுக்கு இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியாக நான் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென் டேக் கேர். தேங்க்யூ.